அவ்வளோ ஒரு ஸ்வீட் டாக் இவன் தான். ஓகே ஓகே, பாருங்க பாருங்க எவ்வளோ லவ்வா அள்ளி கொட்டுறான்னு. நிறைய ஹார்ட்டுனா போடணும் போல. ரேட் வந்து உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி தரலாம் வாங்க. கியூட் பப்பீஸ். சொல்ல ட்ரை பண்ணுது, ஆனால் நல்லா டைம் பாஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரிஜினலா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் ஜென்ரலா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பெட் ஷாப்பை